வெல்கம் பேக் ஏவி வெஹிக்கல் மெக்கானிக்ஸ். நான் தான் தனசேகர் பேசுகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா 440 வால்வோ வந்து கீர் டைட்டாக இருக்குது. என்னான்ட்டு செக் பண்ணுவோம். பாருங்க, கீர் எப்படி டைட்டாக இருக்குது பாருங்கள். கிளச்சு ப்ளே இருந்தாலும் வரும். கிளச்சு ப்ளே இருந்தால் கீர் வந்து அவ்வளோ வரும். கிளச்சு ப்ளே இருந்தால் கிளச்சு பூஸ்டரும் கிளச்சு மாஸ்டர் சிலிண்டர் தான் பார்க்கணும். இது வந்து கிளச்சு வந்து பெடல் ஃபுல்லாக இருக்குது, ஆனால் கீர் விட மாட்டேங்குது. பெடல் ஃபுல்லாக இருக்குது, கீர் விட மாட்டேங்குது. அது என்னான்ட்டு செக் பண்ணுவோம். அப்படி செக் பண்ணும்போது என்னென்னா, கியர் பாக்ஸ் வந்து வால்வு செக் பண்ணுவோம். ஓகே, கியர் பாக்ஸில் வந்து இந்த மெயினாக இந்த வால்வு இருக்குது பாருங்கள், இதை கழட்டி செக் பண்ணுவோம். சில டைம் வந்து ஏர் லீக் ஆகும், சில டைம் வந்து ஏர் லீக் ஆகாது, உள்ளுக்குள்ளேயே வந்து லீக் ஆகும். அது தெரியாது, கழட்டி பார்ப்போம் வாங்க. இந்த ஹோஸ் கழட்டணும், இந்த ஹோஸ் கழட்டணும், இந்த ஹோஸ் கழட்டணும். அந்த 2 ஹோஸ் கழட்டு இந்த 4 போல்டு வரும். மேலே 2 போல்டு, கீழே 2 போல்டு கழட்டு வெளியில் எடுப்போம். நெக்ஸ்ட்டு இந்த கிளிப் வந்து வெளியில் எடுக்கணும். லாக்கு வெளியில் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஓஸ் உருவனா வந்துடும். ஓஸில் வந்து ஓரிங் இருக்கும். அது புஷ் பண்ணால் அந்த ஓரிங் வந்து டைட் ஆகிடும். அந்த டைட்டான உடனே இந்த லாக்கு போட்ட உடனே உள்ளே ப்ரெஸ் ஆகிடும். ப்ரெஸ் ஆகிடுச்சுன்னா வெளியில் வராது. ப்ரெஷரில் வந்து பிடிங்கிட்டு வெளியே வராது. இந்த லாக்கு வந்து பிடிச்சிக்கும். நெக்ஸ்ட்டு இந்த 4 போல்ட்டு கழட்ட வேண்டியதான். இது வந்து நெட்டு டைப். இது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். காப்பரில் 2 ஓரிங் வருது பாருங்கள். நல்லா ப்ரெஸ் ஆகி பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் 4 போல்டு வரும். அந்த 4 போல்டு கழட்டுவோம். 8 பாக்ஸு, சின்ன பாக்ஸு கரெக்டாக இருக்கும். பெரிய பாக்ஸில் 8 வர்றதில்லை, அதனால் சின்ன பாக்ஸ் போட்டு கழட்டுறோம். இந்த 4 போல்டு கழட்டினா வெளியில் வந்துடும். அப்புறம் என்ன உள்ளே லீக் ஆகுதா, என்ன ஓரிங் எப்படி இருக்குது அப்படின்றது பார்ப்போம். சில டைம் ஓரிங் கிடைக்கும் போது ஓரிங் போட்டு மாட்டிடலாம். அப்படி இல்லைன்னா வால்வு தான் சேஞ்ச் பண்ணணும். எமர்ஜென்சிக்கு நான்லாம் வந்து டெசர்ட்டில் பாலைவனத்தில் வந்து வண்டி இதே போல் ப்ராப்ளம் வந்துடுச்சு. போனால் என்ன ப்ராப்ளம்னு பார்த்தா இது. உடனே என்ன பண்ணால் டெப்லாம் டேப் இருந்தேன் டூல் பாக்ஸில். ஓரிங் எடுத்துகிட்டு டெப்லாம் போட்டு ஃபுல்லாக சுற்றி ஒரு 5-6 ரவுண்டு சுற்றிட்டு ஓரிங் மேலே போட்டு டைட் பண்ணிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்புறம் இங்கே வந்த பிறகு புது ஓரிங் தேடி பாருங்கள், குவாலிட்டி ஆச்சு. இந்த இடத்துல வந்து லாக் 2 ரிவீட் வரும். சிசரில் வச்சு கட் பண்ணி எடுத்தால் வெளியில் வந்துடும். பாருங்க எவ்வளோ லீக் ஆகிருக்கு பாருங்கள். ஆயிலெலாம் லீக் ஆகி எவ்வளோ போயிருக்கு பாருங்கள். ஓரிங்கே டவுன் ஆகிடுச்சு. அதில் 2 ஓரிங் வரும். அந்த 2 ஓரிங் வந்து இந்த பக்கமும் வந்து ஏர் வந்து ப்ரெஸ் ஆகணும். எப்படி ஆயிலெலாம் அந்த கியர் பாக்ஸ் ஆயில் உள்ளே போயிருக்கு பாருங்கள்.
ஆயில் உள்ளே போகக்கூடாது, படிச்சுன்னா அப்படி தான். அந்த 2 ஓரிங் கழட்டுவோம். சில டைம் ஹார்டாக இருக்கும். ஹார்டாக இருக்கும்போது வந்து ஒன்றும் பண்ண முடியாது, எடுத்தாவே உடஞ்சிரும். இது மேலே பாருங்கள் எவ்வளோ ஆயில் வெளியில் வந்திருக்கு பாருங்கள். பார்ப்போம் ஓரிங் இருக்கான்னு பார்ப்போம். ஓரிங் இருந்தால் ஓரிங் சேஞ்ச் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா வந்து புதிய வால்வு இருக்கான்னு பார்ப்போம். எது கிடைக்குதோ சேஞ்ச் பண்ணி வண்டி ரெடி பண்ணுவோம். அது பாருங்கள் ரொம்ப திக்னஸ், ஸ்பெஷல் ஓரிங் இது. வால்வோ வந்து ஸ்பெஷல் ஓரிங். சவுண்டு கீர் சேஞ்ச் பண்ணும்போது டச்சுக்குன்னு சவுண்டு வருது பாருங்கள். இதனால தான் இது கிளச்சுக்கு போவோம். யார் கிளச்சு மறிச்ச உடனே கிளச்சிலேருந்து இது ரிலீஸ் ஆகி கண்ட்ரோல் வால்வ், அதான் வந்து ஷிஃப்டிங் வால்வுக்கு போயிட்டு அது வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கியர் சேஞ்ச் பண்ணும்போது ஈஸியாக இருக்குது பாருங்கள். கிளச்சி வந்து ஏர் வித் ஆயிலு, கிளச்சி மறிச்சா பழம் போல் ஈஸியாக இருக்கும். அதே போல் கீர் மாற்றினாலும் வந்து ஈஸியாக இருக்கும், டைட்டாக இருக்காது, கை வலிக்காது. எவ்வளோ வந்து ஈஸியாக இருக்குது. வால்வோவில் வந்து டெக்னாலஜி வந்து அந்தளவுக்கு ஏர் சிஸ்டமும் ஆயில் சிஸ்டமும் மிக்ஸ் பண்ணி நமக்கு வந்து சொகுசாக வந்து வண்டி ஓட்டுறதுக்கு கொடுத்துருக்காங்க. அதனால தான் 1000-2000 கிலோமீட்டர் ஓட்டினாலும் ஒரு நாளைக்கு வந்து டயர்டே இருக்காது. ஏர் சிஸ்டம், சீட்டு கூட ஏர் சிஸ்டம் தான். ஆமாம், அதனால் இந்த வண்டி ஓட்டுறதுக்கு அவ்வளோ ஈஸியாக இருக்கும். சுத்தமாக வாஷ் பண்ணியாச்சு. செக் பண்ணுவோம் ஓரிங் இருக்கான்னு. ஓரிங் இருந்தால் மாற்றுவோம், எல்லா புது வால்வு மாற்றுவோம். ஓகே, இது வந்து ஓரிங் வந்து எப்படி வரும்னு பார்ப்போம் வாங்க. ஓரிங் வந்து அவுட்டில் பெரிய ஓரிங் வரும். இது வந்து கீழே சின்ன ஓரிங் வரும். ஓரிங் வந்து உள்ளே போட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்ப்ரிங்கு, அப்புறம் அதில் ஒரு ஓரிங் வரும். ஓரிங் விட்டு டைட்டாக ப்ரெஸ் பண்ணி ரிவீட்டை 2 ரிவீட் வந்து அடிக்கணும். 2 ரிவீட் அடித்தோம்னா அடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து மாட்டிட வேண்டியதான் ஓரிங் இருந்தால். ஓகே, ஓரிங் இப்போதைக்கு வந்து உள்ளே செக் பண்ணோம், இல்லை புதிய வால்வு இருக்குது, மாற்றுவோம், புதிய வால்வு மாற்றுவோம். ஓரிங் இருந்தால் மாற்றுறவங்க, ரிக்வஸ்ட் பண்ணி வச்சுருந்தா மாற்றுறவங்க இப்படி தான் மாற்றணும். ஓகே, புதுசு மாற்றணும்னு அவசியம் இல்லை. என்ன செய்ய, ஓகே நம்மக்கிட்ட புதுசு இருக்குது, புதுசு மாற்றுவோம். நெக்ஸ்ட்டு பார்ப்போம். நெக்ஸ்ட்டு வந்து ஓரிங் இருந்தால் ஓரிங் மாற்றுவோம். உள்ளே டேமேஜ்லாம் இருக்கக்கூடாது. கழட்டி பார்க்கும்போது வந்து உள்ளே ஸ்க்ராட்ச் விழுந்துடும், அதெல்லாம் இருக்கக்கூடாது. இது ஸ்க்ராட்செலாம் எதுவும் இல்லை. இது ஸ்டாக் பண்ணி தான் வைப்போம். ஓரிங் வந்தோடனே செட் பண்ணி அடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு வைப்போம். எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். அலுமினியமும் சன்ஃப்ளவர் ஸ்டீலு. இது வந்து கியர் ஷிஃப்டிங்கில் வந்து நைஸாக வந்து ஷிஃப்டிங் பண்ணும்போது வந்து ஃபங்க்ஷன் ஆகிறது. அது பாடியில் போய்ட்டு வாங்க புதுசு பார்த்து பார்ட் நம்பர் பார்ப்போம். இதுதான் ஒரிஜினல் வால்வோ 2078-3375 3875 2078-3875. மேக்ஸிமம் லோக்கல்லாம் கிடைக்காது, லோக்கல்லாம் போடக்கூடாது. ஏன்னா வந்து எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது வால்வோக்காரங்க, அதாவது வந்து வாப்கோக்காரங்க தான் தயார் பண்ணுவான்னு நினைக்கிறேன். ஆனால் வர்றது வந்து வால்வோன்னு தான் வருது. ஓகே, மாட்டியாச்சு. இப்போ இப்படி ப்ரெஸ் பண்ணி இது பாருங்கள். சிலதெல்லாம் வந்து டைட்டாக இருக்கும், ஓரிங் வந்து பெருசாகிடும், டைட்டாகிடும். இந்த ஆயிலே வந்து லீக் ஆகி
போடுறதில்ல, அதனால் டைட் ஆகிடும். நல்லா ப்ரெஸ் பண்ணி அதுக்கப்புறம் அந்த கிளிப் அமுக்கணும். பாருங்க, அமைக்கி பிடிச்சிட்டு அமுக்கிறேன், உள்ளே போக மாட்டேங்குது. அந்தளவுக்கு ஓரிங்க டைட்டாக இருக்குது. சின்ன ஸ்க்ரூ ட்ரைவர் தான் போட்டு வந்து இது பண்ணணும். பெருசாக போட்டு பண்ணோம்னா இதில் வந்து ஒரு ஃபில்ட்ரு ஒன்று வரும். இதுக்குள்ளார புதுசாக மாற்றும் போது பழசு வந்து க்ளீன் பண்ணி மாட்டும் போது உள்ளே வர அந்த 27 நட்டு கழட்டினோடனே ஃபில்ட்ரு வரணும். அந்த ஃபில்டரை க்ளீன் பண்ணி போடணும். நல்லா பெட்ரோலில் க்ளீன் பண்ணி போடணும். அலுமினியம் ஃபில்ட்ரு, அது அலுமினியம் ஃபில்ட்ரு. கழட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். மாட்டியாச்சு. ஓஸ் கனெக்ஷன்லாம் ஃபுல்லாக கொடுத்துட்டு கிளிப் கொடுப்போம். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. கியர் டைட்னு வருவாங்க டிரைவருங்க. அவ்வளோ சீக்கிரம் வராது டைட்னு. எங்ககிட்ட வர்றதெல்லாம் வந்து 4 வருஷம் 5 வருஷம் பொறுத்து ஓடின வண்டிக்கு தான் வரும். ஓகே, செக் பண்ணுவோம் இப்போ. வா, அப்படி பாருங்கள், சும்மா ரிவேர்ஸ். இது ரிவேர்ஸ்க்கு அப்படியே முன்னாடி சி கியர், லோடு கியர், ஃபஸ்ட்டு, செகண்டு, இது தேர்டு, லோவில் அப்படியே ஐ தான் 5 4 5 6 ஐக்கு அப்படியே ஷிஃப்ட் அடிச்சு விட்டா அவ்வளோதான். வண்டி வந்து 120 வரைக்கும் போகும் வண்டி. ஓகே, 100 டன் ஏற்றிக்கிட்டு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நல்ல வீடியோவோட அடுத்த ஃபால்ட்டு வந்து நான் பதிவு பண்ணுறேன். ஓகே, பாருங்கள் எவ்வளோ ஏர் வந்து கரெக்டாக இருக்குது. அடுத்து டிரைவர் செக் பண்ணுறாங்க. பெடல் இப்படி ஃபுல்லாகவும் இருக்கணும். ஃபுல்லாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். அதே போல் கிளட்சி ஃபிட் பண்ணுறது உங்களுக்கு வந்து நான் புதுசாக வந்து இன்னொரு வீடியோ ஒன்று போடணும். ஏன்னா வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுலாம் வந்து எவ்வளோ வைக்கணும், கிளட்சி கிளியரன்ஸ் எவ்வளோ வைக்கணுன்றது ஒரு வீடியோ போடணுன்னு இருக்கேன் நான். அடுத்தது கிளட்சி சாதாரணமாக ஃபிட் பண்ணுறது வந்து போட்டிருக்கேன். ஆனால் வந்து புதிய கிளட்சி வந்து ஃபிட் பண்ணுறது போடலை. புதிய கிளட்சி வந்து எப்படி வந்து கரெக்டாக இது பண்ணுற போடுறேன் நான். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய்.